வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து மாருதி ஆல்டோ 800ல் இந்த கியர் பாக்ஸு சிலப்போ ஃபஸ்ட் கியர் விழாது, பேக் கியரும் விழாது. நம்ம ஏதோ ஒரு கியர் போடுவோம், அது எங்கேயோ போய் விடி. அது எதனாலன்னா அதுக்கு இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு புஷ் உண்டு. அந்த புஷ்ஷு ஒரு 2-3 வருஷம் ஆகும்போது நொறுங்கி போயிடும். அப்புறம் அந்த புஷ்ஷு வச்ச ஸ்தலம் வந்து இடம் அந்த பின்னிலேருந்து கயண்டு விழுந்துடும். அப்புறம் நம்ம என்ன கியர் போட்டாலும் ஒன்று அது இஷ்டத்துக்கு போகும், 3ல் போகும், 4ல் போகும். பேக்கில் மாத்திரம் விழாது, ஃபஸ்ட் கியர்லையும் விழாது. அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ மூலமாக போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலாம் விட்டுருக்கேன். சரியா? அந்த அதில் புடஞ்சி போன புஷ்ஷோடு புஷ் வந்து இந்த சாதனம் தான். இது பாருங்க, இதுதான். இதோட விலை வந்து 25 ரூபா தாங்க. இது இந்த புஷ்ஷு நம்ம ஒரு 4-5 வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம எங்கேயாவது லாங் டூர் எங்கேயும் போகும்போது இந்த இது உடஞ்சி போச்சு, கியர் சரியாக வேலைன்னா 2 ஸ்க்ரூ அந்த பாக்ஸில் 2 ஸ்க்ரூவை கழட்டிட்டு நம்ம இதை மாட்டிடலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஒரு லாங் டூர் போயிருந்தோம். லாங் டூர்னால் பக்கத்தில் தான், இந்த தென்காசி, திருவனந்தபுரத்துலேருந்து தென்காசி, ஆய்க்குடி இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்தோம். அது என்னாச்சு, திரும்பி வரும்போது நாகர்கோவிலில் வச்சு அந்த கியரில் ஃபஸ்ட் கியரும் வேலை, பேக் கியரும் வேலை, கொடக்கன்னு லொடான்னு ஒரு இது போட்டோம். அப்போ அவர் டிரைவர் சொன்னார், ஏதோ புஷ் எதுவும் போயிருக்குன்னு சொன்னார். அங்கே கடைகளும் எதுவும் கிடையாது. அப்போ நாங்கள் வந்த டயத்தில் கடைகள்லாம் எங்கே இருக்குன்னு ஒன்றும் தெரியாது. நாங்கள் பாட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த டிரைவர் பாருங்கள், கஷ்டப்பட்டு ஓட்டினாருங்க. ஃபஸ்ட் கியரும் இல்லாமல், ரிவர்ஸ் கியரும் இல்லாமல் பாட்டில் நாகர்கோவிலேருந்து ஓட்டிகிட்டு வந்தார். நல்ல டிரைவருங்க, கஷ்டப்பட்டு ஓட்டினார். ஆனால் இந்த மாதிரி கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் இந்த மாதிரி ஒரு புஷ்ஷை வந்து எப்போதும் வாங்கி வச்சுங்க, எமர்ஜென்சிக்கு வாங்கி வச்சுங்க. ஒரு டூல்ஸும் வாங்கி வச்சுங்க, ஸ்க்ரூ ட்ரைவரும் வாங்கி வண்டியிலே போட்டு வச்சுப்பீங்களே, வச்சு திறந்து நம்மளே போட்டால் போகிறோம். அந்த டிரைவர் பேர் வினீத். நம்ம திருவனந்தபுரம் வட்டியூர் காவலில் தான் இருக்கார். அவருக்கு இப்போ நல்ல பையன் கட்டலாம். அந்த மாதிரி பையன்லாம் கிடைக்கிறது அபூர்வம். நல்லா எங்கள் கூட இருந்து, எங்கள் கூட ஜாலியாக இருந்து, நல்லா பழகி, போன இடத்துல அவனை எல்லாருக்கும் பிடிச்சி போய் நல்ல டிரைவர். பாவம், சின்ன பையன்தான். உங்களுக்கும் எங்கேயும் லாங் டூர் இப்படி எங்கேயும் போகணுன்னு டிரைவர் வேணும்னாக்கே அந்த அவரோட ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா போகிறோம். நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாருங்க, நல்ல பையன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கவரை கழட்டணும்னா நமக்கு இந்த லிவரை ஹேண்ட் பிடியை கழட்டணும். இதை கழட்டினா தான் மொத்தம் எடுக்க முடியும். இது இப்படி திருக்கி இப்படி சுற்றி திருப்பி தூக்கினாக்க மறையாக்கும். சுற்றி திருப்பினா இதை தனியாக கழட்டுரும். அப்புறம் இந்த கவரை இந்த 2 ஸ்க்ரூவை கழட்டிட்டு இதை தனியாக கழட்டிட்டோம்னா இதுக்கு அடியில் வந்து இந்த பக்கம் ஒரு ஜாயிண்டோட ஒயர் இருக்கும். அதாவது இப்படி அமுக்கி எடுத்துட்டோம்னா கவர் தனியாக வந்துடும். கியர் பாக்ஸோட இந்த கவரை நம்ம காட்டணும். இதுதான் அதில் மூடி வச்சுருப்பாங்க. இதில் இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூவும் இந்த ஒரு ஸ்க்ரூவும் இந்த சைடு ஸ்க்ரூவை கழட்டி வச்சானா இது தனியாக வந்துடும். இதுதான் கியர் பாக்ஸில் மாத்திர புஷ்ஷு. ஒரு 25 ரூபா தான். எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு ஒரு 3 வாங்கி வச்சுட்டேன். நம்ம மாட்ட போகிற புஷ்ஷு வந்து இந்த ஹோலுக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே அந்த புஷ்ஷை மாட்டணும். மாட்டிட்டு இந்த சைடில் இந்த சைடில் ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா,
இந்த இதில் இந்த புஷ்ஷோ மாட்டிட்டு இது உள்ள தள்ளி டைட்டாக மாட்டிடணும். மாட்டிட்டோம்னா கியர் ஒன்று விழும், பேக்கு விழும், க்ளீனாக இருக்கும், சூப்பராக ஆகிடும். இதுதான் மரம் உள்ளது, சுற்றி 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 திறக்கணும். சில இதில் புஷ்ஷிங் டைப் உண்டு. ஒரு ஸ்பேனரை உள்ளே விட்டு சுற்றிலாம் மேலே வாக்க அரைஞ்சோம்னா இது புஷ் தனியாக வெளியில் வந்துடும். பார்த்தீங்களா, புஷ்ஷை உள்ளே அமுக்கி நல்லா மாட்டிட்டேன். அப்படியே அந்த புஷ்ஷை அப்படி வச்சு, ரப்பர் புஷ்ஷு தான், அதை அப்படியே அமுக்கி சுற்றி சுற்றி ஒரு ஒரு அமுக்கிட்டோன்னா அது உள்ளே போய் உட்காந்துக்கும். இப்போ இதை எடுத்து அதில் மாட்டிட வேண்டியது. அந்த புஷ்ஷை உள்ளே மாட்டியாச்சு, அது நல்லா செட் ஆகிடுச்சு, உள்ளவே நல்லா மாட்டிக்கிடுச்சு. நம்ம ஒரு புஷ்ஷை பார்த்தோம் இல்லையா, அந்த புஷ்ஷாக்கும் பொடிஞ்சு கிடக்கு. பார்த்தீங்களா, இது பொடிஞ்சு கிடக்கு. இது ரொம்ப நாள், 1 வருஷம் 2 வருஷம் வரும். அப்புறம் நம்ம அப்போ போய் திறந்து பார்த்துக்க வேண்டியது. உடஞ்சிருந்ததுன்னா உடனே மாற்றிடுங்க. கையில் எப்போதும் ஒன்று வச்சுக்கணும், எமர்ஜென்சிக்கு நம்மளே மாட்டிடலாம். இப்போ நான் திரும்பி இதை எல்லாத்தையும் மாட்ட போகிறேன். மாட்டுறதுக்கு முன்னால் இந்த ஒயரை வந்து பார்த்திங்களா, இந்த சதுரத்துக்குள்ளே ஒரு குத்திட்டோம்னா மாட்டிக்க. ஹேண்டில் அதிகம் மாட்டி சுற்றிடணும். ஸ்க்ரூ உண்டு, அதில் சுற்றி மாற்றிட்டோன்னா சரியாயிடும். இப்போ மாட்டலாமா? கையில் மொபைலை வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது, அதனால் கட்டி வச்சாச்சா. இப்போ வந்து இதை உள்ளே மாட்டிட்டேன். அப்படிங்களா, இதை உள்ளே மாட்டியாச்சு. இப்போ 2 ஸ்க்ரூவை போட்டாச்சு. இப்போ டைட் பண்ண வேண்டியதான். இதே மாதிரி அந்த பக்கமும் பண்ணிடணும். வீடியோலாம் பிடிச்சதா? நான் என்னவோ போட்டிருக்கேன், எல்லோரும் பெரிய பெரிய லெவலில் போடுவாங்க, நான் ஏதோ சின்ன எனக்கு தெரிஞ்ச அளவில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கேட்டலாம். சரி, மறுபடியும் நம்ம எப்பாவது ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.